ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான இட்லியை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஈவினிங் டைமில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ், இல்லைன்னா உங்களோட ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கு சூப்பரான சைட் டிஷ் பண்ணலாம். நான் ஒரு 3 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இது முந்தின நாள் செஞ்சது, நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதை பன்னீர் மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இட்லிக்கு பேட்டர் பண்ணிடலாம். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் பவுடர், உப்பு, பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோயா சாஸ், தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிடுங்க. பேட்டர் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எண்ணெயை காய வச்சுக்கோங்க. அந்த இட்லியை எடுத்து இந்த பேட்டரில் போட்டு ஒன்றோட நல்லா கோட் பண்ணி ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த இட்லி பார்க்குறதுக்கு பன்னீர் மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம இப்போ பேட்டரில் இட்லியை கோட் பண்ணிட்டோம்ல, அதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா மொறுன்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 1 to 2 minutes ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆயிலை கூட கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதில் மறுபடியும் போட்டு நல்ல கோல்டனாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த டபுள் ஃப்ரை மெத்தட்னால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த இட்லி இதை மஞ்சூரியன் சாஸில் போட்டதுக்கப்புறமும் கூட உங்களுக்கு இந்த இட்லி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுதான் இந்த டபுள் ஃப்ரைங் இதோட ஒரு அட்வான்டேஜ். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை எடுத்து ஓரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே வாக்கில் எண்ணெயை வடிகட்டிட்டு 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பொடிசாக கட் பண்ண கார்லிக், பச்சை மிளகா, பெருசு க்யூபாக கட் பண்ண வெங்காயம், கேப்சிகம் போட்டு 2 minutes ஹை ஃப்ளேமில் நல்லா சாட்டே பண்ணுங்கள். இதோட ஃபுல் ரிட்டன் ரெசிபி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ சாட்டே பண்ணதுக்கப்புறம் இப்போ சாஸ் ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 1 tablespoon டொமேட்டோ கெச்சப், கொஞ்சம் வினிகர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ், கொஞ்சம் சுகர், இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது தண்ணி குறைவாக ஊற்றினா போதும். நான் கொஞ்சம் செமியாக வேணுங்கிறதுனால ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபுல் கொதி கொண்டு வந்துடுங்க. ஃபுல் பாயில் வந்தோன்னா நம்மளோட பேட்டரில் மிச்சம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம கொதிக்கிற இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ஒரு கிளேஸ் மாதிரி ஆகிடும். இந்த சாஸ் ஒரு ஷைனிங்காக திக்காகிடும். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி ஆனதோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இட்லி ஆட் பண்ணிடலாம். இட்லியை ஆட் பண்ணி நல்லா டாஸ் பண்ணுங்கள். ஃப்ளேம் ஹையாகவே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட் அப்படி நல்லா டாஸ் பண்ணிங்கன்னா அந்த சாஸ் நல்லா திக்காகி உங்கள் இட்லிக்கு சூப்பரான ஒரு சாஸ் கோட்டிங் கொடுத்துரும். அவ்வளோதான், நம்மளோட இட்லி மஞ்சூரியன் ரெடி. இதை ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிட்டு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ஈவினிங் டைமில் காலையில் வச்ச இட்லியை வச்சு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது நூடுல்ஸ், ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் ரிட்டன் ரெசிபி கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடு இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.